கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 103 இப்படியா சொல்லப்படுகிறது. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணன அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூடுகிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமா உன் வயது திரும்ப வாழ வழதை போல் ஆகுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, இவ்வளவு நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம்தான், நீங்க ஆவியிலும் ஆத்துமாவிலும் முழு பலத்தோட முழு மனதோட ஆண்டவரை ஸ்தோத்திரித்து துதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனாலதான் எல்லா கிறிஸ்தவர்களும் ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது என்று சொல்லப்படுகிறது.